ஆறடிச்சுவருதான் ஆசையை தடுக்குமா கிளியே சந்தான கிளியே. வெளிய வந்தண்ணா வெளுத்து போடுவண்டா பயலே லூசு பயலே. இந்த மாங்காய் கொட்டை கலர்ல ஒரு மடப்பையன் இங்க சுத்திட்டு இருந்தானே, யாராவது அவனை பாத்தீங்களா? சொல்லிராதீங்க ப்ளீஸ், சொல்லிராதீங்க. சொன்னா என்ன கொன்றுவான். மாட்டிக்கினாரு ஒருத்தர் இவரை காப்பாத்தணும். அடா பாவி, டேய் என்னடா இந்த வேலையெல்லாம் பாக்குற? ஆமா, கேட்டா தர மாட்டேங்கிற. அதான் நானே கோதாவில இறங்கிட்டேன். டேஸ்ட் சூப்பரா இருந்துச்சு தெரியுமா? இருக்கும்டா இருக்கும், இறங்கல. சரி சரி, அழுவத இறங்கிறேன். பாடுறி பாடு, நாளைக்கு ஆகட்டும். வெடிய கொளுத்தி வாயில போட்டு சோழிய முடிக்கிறதா இல்லையா பாரு.